அடுத்தது 188வது இலக்கம் 77வது தலைப்பு. அது என்ன வருதுன்னா, இதா அத்தஸ அஹதுக்கும் ஃபல்யகுல் அல்ஹம்துலில்லாஹ். உங்களொரு தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லட்டும். வல்யகுல் லஹு அஹூஹு வ ஸாஹிபுஹு, அவருடைய சகோதரர் அவருடைய தோழர் சொல்லட்டும் யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத். பாருங்க, யர்ஹமக்கல்லாஹ் இல்ல, யர்ஹமுக்கல்லாஹ். யர்ஹமு ஏன்னா யர்ஹம அப்படின்னு வரதுக்கு எந்த ரீசனும் இல்லை. யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. ஃபைதா கால லஹு யர்ஹமுக்கல்லாஹ், அவர் யர்ஹமுக்கல்லாஹ்னு சொன்னால் ஃபல்யகுல், இவர் சொல்லட்டும் யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலக்கும். யஹ்தீகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவானாக. வ யுஸ்லிஹ், சீர்திருத்துவானாக. பால் என்ற நிலைமை, பாலக்கும் உங்களது நிலைமை என்ன செய்வானாக, சீர்திருத்துவானாக அப்படின்னு வரக்கூடிய செய்தி புகாரியில் 6224வது இலக்கம். புகாரில் 6224வது இலக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா அத்தஸ அஹதுக்கும், உங்களில் ஒருவர் தும்மினால் ஃபல்யகுல், பாருங்க, அத்தஸ அஹதுக்கும் ஃபல்யகுல், அவர் சொல்லட்டும் அல்ஹம்துலில்லாஹ். வல்யகுல் லஹு அஹூ, அவருடைய சகோதரர் சொல்லட்டும், அவ் சாஹிபு தோழர் சொல்லட்டும் யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத்தை செய்வானாக. ஃபைதா கால லஹு யர்ஹமுக்கல்லாஹ், யர்ஹமுக்கல்லாஹ்னு சொன்னால் ஃபல்யகுல், அவர் சொல்லட்டும் யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நேர்வழி காட்டி வ யுஸ்லிஹ் பாலக்கும், உங்கள் நிலைமையை சீர்திருத்துவானாக. எனவே ஹிதாயத் என்பது வழி தவறுனா மட்டும் தான் கேட்கறதில்ல, அதிகப்படுத்துறதுக்கும் கேட்கறது, தெரியாமைக்கிற விஷயத்துக்கும் கேட்கறது. அதனால தான் ஹித்ன ஸிராத்தல் முஸ்தகீம் பண்றோம். இல்லாட்டி அல்லாஹ் யஹ்தீகண்டா நீ வழி தவறிக்கிறன்ற அர்த்தம் தான், பெரும்பாலும் பிழைக்கிறான்னு அர்த்தம் தான். ஆனால் எல்லா நேரமும் அந்த அர்த்தம் அல்ல. யஹ்தீகுமுல்லாஹ், உங்களுக்கு நிறைய ஹிதாயத்தை தரட்டும். ரைட், இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில் 6224வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. ரைட், இதில் என்னடா இன்னொரு செய்தி வருது சஹீஹுல் புகாரியில் 6225வது இலக்கம். அடுத்த நம்பர்ல வருது எப்படின்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அத்தஸ ரஜுலானி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்கிட்ட ஒரு மனிதர் தும்மினார். தும்மின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவர் அல்ஹம்துலில்லாஹ்ன்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யர்ஹமுக்கல்லாஹ் அப்படின்ட்டாங்க. அப்ப இன்னொருத்தர் தும்மிட்டாரு, அவர் பேசாமட்டாரு. ரசூலுல்லாஹ் ஒன்றும் சொல்லலை. எப்படி வருதுன்னு சொன்னா, அத்தஸ ரஜுலானி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்கிட்ட ரெண்டு மனிதர் தும்மினார்கள். ஃபஷம்மத அஹதுஹுமா, ஷம்மத அப்படின்னு சொன்னா தும்மலுக்கு பதில் சொன்னார்னு அர்த்தம். தும்மலுக்கு பதில் ஷம்மத அப்படின்னு வருது. அப்ப ஃபஷம்மத அஹதுஹுமா, ஒருவர் வந்து என்ன செஞ்சார், அந்த தும்மலுக்காக வேண்டி புகழ்ந்தார். அப்ப மற்றவர் வலம் யுஷம்மித்தில், தும்மலுக்கு பதில் சொன்னார். தும்மலுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றவருக்கு பதில் சொல்றது, விளங்கிட்டானே. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஆள் சொன்னா அவருக்கு பதில் சொல்றது வந்து ஷம்மத, விளையாட்டானே. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், அத ஃபஷம்மத அஹதஹுமா, ஒருவருக்கு என்ன செய்யறாங்க, யர்ஹமுக்கல்லாஹ் சொன்னாங்க. ஆனா இன்னொருவர் வலம் யுஷம்மித்தில் ஆகற, மற்றவருக்கு யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லல. ஃபகால ரஜுல், அப்ப அந்த மனிதருக்கு, யா ரசூலுல்லாஹ் ஷம்மத ஹாதா வலம் துஷம்மித்னி, நீங்க வந்து ஷம்மத்த ஹாதா வலம் துஷம்மித்னி, நீங்க இவருக்கு வந்து என்ன செஞ்சீங்க, பதில் சொன்னீங்க, எனக்கு பதில் சொல்லலையே அப்படின்னு. கால இன்ன ஹாதா ஹமிதல்லாஹ் வலம் தஹ்மதில்லாஹ், இவர் புகழ்ந்தாரு, நான் சொன்னேன், நீங்க புகழல, நான் சொல்லலை. நாங்கள் சொல்ல, நீங்க புகழல, நான் சொல்லவில்லை. எனவே புகழாட்டி சிலவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல மாட்டான், இவர் யர்ஹமுக்கல்லாஹ்ன்றாரு. நான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லவே இல்லை, நீங்க சொல்லல, நான் சொல்லிட்டேன்றாங்க. சரியா? பிழை. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லாம யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லலாம்னா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருப்பாங்க, முதலாவது சொல்லிருப்பாங்க. சொல்லலையா, சொல்லக்கூடாது. சொல்லலைன்னா சொல்லக்கூடாது. புகாரில் 6225வது இலக்கம். இந்த நேரத்தில் அதாவது தும்மலை பற்றி நம்ம தும்மலோட சேர்த்து கொட்டாவியை தெரிஞ்சுக்கணும். கொட்டாவி சம்பந்தமான எந்த துவாவும் இல்லை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் சொல்லுவாங்க, பிழை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் சொல்லுவாங்க, லைஃபான ஹதீஸும் இல்லை, ஒரு ஹதீஸும் இல்லை. அதுக்கு வணங்கிட்டா தும்மல் இந்த கொட்டாவி போனா. சஹீஹுல் புகாரில் 6223 இலக்கத்தில் வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இன்னல்லாஹ யுஹிப்புல் உதாஸ, அல்லாஹ் தஆலா தும்மலை விரும்புகிறான். அபூ ஹுரைரா தான் அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதாக, இன்னல்லாஹ யுஹிப்புல் உதாஸ, தும்மலை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். வயக்ரஹு தஸாஉப், கொட்டாவி விடுவதை அல்லாஹ் தஆலா வெறுக்கிறான். ஃபஇதா அத்தஸ, உங்கள் ஒருவர் தும்மினால், ஃபஹமிதல்லாஹ, அல்லாஹ்வை புகழ்ந்தால், ஃபஹக்குன் அலா குல்லி முஸ்லிமின் சமிஅஹு வ யுஷம்மிதஹு, அதை கேட்ட ஒவ்வொருவரும் மீதும் கடமை அவருக்கு பதில் சொல்வது. யுஷம்மிதஹு, அவருக்கு பதில் சொல்லுவது கடமை. வ அம்ம தஸாஉப், ஆனால் கொட்டாவி, ஃபஇன்னமா ஹுவ மினஷ் ஷைத்தான், அது ஷைத்தான் உண்டாக்கக்கூடிய ஒன்று. ஷைத்தான் ஒரு காரணப்படுத்தி அதை என்ன செய்யறான், உண்டாக்குறான். ஃபல் யருத்தஹு மஸ்ததா, முடிஞ்ச அளவுக்கு அதை அவர் அடக்கி கொள்ளட்டும், கொட்டாய் வார அளவுக்கு அதை அடக்கி கொள்ளட்டும். அவ ஃபைதா கால ஹா, அப்படின்னா ஃபைதா கால ஹா, ஹாண்டு திறந்து விட்டாரண்டா, தஹிக மின்ஹு ஷைத்தான், ஷைத்தான் அவரை பார்த்து சிரிக்கிறான் சொல்லலாம். ஷைத்தான் அவரை பார்த்து சிரிக்கிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். புகாரில 6223வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி.